மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கள் அம்மா ஹாப்பி பர்த்டே. அதனால் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வால்பாறை கிளம்பிட்டோம். வால்பாறை ரீச் ஆனதுமே எங்கள் அம்மாவுக்கு ஒரு கேக் கட் பண்ணி நாங்களாம் கௌரிக்கிருஷ்ணாவில் வாங்கின கேக், அதனால ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. நான் நிறையா சாப்பிட்டேன். பொள்ளாச்சிலேருந்து கிளம்புறப்பவே எல்லாத்துக்கும் நாங்கள் பிரியாணி ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். இன்றைக்கி நான் பிரியாணி சாப்பிட்டு என் டயட்டை மிஸ் பண்ணிட்டேன். அப்படியே சாப்பிட்டு முடிச்சதையும் நானும் ஆகாச வெற்றியும் அப்படியே மலையில் டான்ஸ் போட்டோம். குளிரில் எல்லாத்துக்கும் டீ குடிக்கும் போலே ஆயிடுச்சு. அதே மாதிரி எங்கள் அப்பா பால் நான் தான் கோப்பைன்னு போயிட்டாரு. அங்கே போய் டீ மாற்ற எல்லாத்துக்கும் டீ கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படியே ஒரு ஃபைனத்தை போட்டு வால்பாறையிலேருந்து கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.